நீங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது ட்ராக் பக்கத்துல இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பாக்ஸ் இருக்கிறத பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்கும்னு எப்போது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? என்ன இருக்கும்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, தெரியாதவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நான் சொல்றேன், ஆக்சுவலி எல்லா ரயில்வே ட்ராக்லயும் 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை இந்த மாதிரியான ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்க. இத ஆக்சல் பாக்ஸ் கவுண்டர்னு சொல்வாங்க. இதோட வேலையை எல்லா ட்ரெயினும் எவ்வளவு ஸ்பீட்ல போகுது அப்படின்றத கண்டினியூஸா செக் பண்ணிக்கிட்டே இருக்கும். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சுனாலோ இல்ல பெட்டிகள் பிரிஞ்சு போயிடுச்சுனாலோ இந்த பாக்ஸ் உடனே கண்ட்ரோல் ரூம்க்கு அலர்ட் சிக்னல் அனுப்பிடும்.